அல்லாஹ்வுக்கு செய்த தவறிலே அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்த அநியாயத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவன் இந்த உலகத்தில் மன்னிக்க வேண்டும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இத்தகி தஅவத்தல் மظلوم, அநீதியிழைக்கப்பட்டவனுடைய பதுவாவுக்கு பயந்து கொள்ளுங்கள், அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை. நாங்கள் மன்னிப்பு கேட்காமல் விடுவதற்கு காரணம் பெருமை ஒன்றுதான் காரணம். நான் எப்படி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறது? நான் தப்பு செய்யவில்லையே, அவன் தானே தப்பு செஞ்சான். ஏண்ட பார்வையிலே நான் நல்லவன், அல்லாஹ்வுடைய பார்வையிலே அவன் நல்லவனாக இருந்தால் இதுக்குத்தான் அஞ்ச வேண்டும். இந்த உலகத்தில் ஏண்ட அறிவிக்கப்படுவதெல்லாம் நியாயம் இல்லை. அப்ப அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அவன் விஷயத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இந்த விஷயத்தில் கோட்டை விடுவோம்.